Hi friends, நம்ம இன்னைக்கு இது Samsung topload 6.2 kg AG plus மாடல். இது என்னன்னா தண்ணி வெளில போக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட். நம்ம இது ஆன் பண்றோம். உங்களுக்கு பாத்து மோட்டர் வேலை செய்யுது, லெஃப்ட் ரைட் ஓடுது. உங்களுக்கு ஸ்பின் மட்டும் ஆகல, தண்ணி வெளில போக மாட்டேங்குது அப்படினாங்க. சரி, இப்போ இது LED லாம் போயிருக்கு, இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நான் இப்போ உங்களுக்கு வந்து ஸ்பின் மட்டும் வைக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி இன்லெட் வேலை செய்யுது. இன்லெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேலை செய்யுது. தண்ணி உள்ளே வர்றது. இதை வந்து 240 வோல்ட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இன்லெட்லாம் கரெக்டாக வேலை செய்யுது. தண்ணி வெளில போகல அப்படிங்கிறதா இதில் பிரச்சனை. நான் இப்போ உங்களுக்கு ஸ்பின் மட்டும் வைக்கிறேன். இங்கே தனியாக ஸ்பின் ஆப்ஷன் இருக்குது. நம்ம தனியாக ஸ்பின் மட்டும் வச்சோம் அப்படின்னா தண்ணி வெளியில் வரணும். இப்போ உங்களுக்கு வந்து இந்த மோட்டரை ரன் ஆகாமல் இருக்குது. இந்த வெளில போகிற தண்ணி இது இழுத்துனா தான் தண்ணி வெளியில் வரும். இந்த மோட்டரே உங்களுக்கு வந்து பவர் வராமல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2 கம்ப்ளைண்ட் தான், ஒரு 3 கம்ப்ளைண்ட் தான் வரும். இந்த எப்படின்னா உங்களுக்கு மோட்டருக்கு வந்து பவர் வரணும். பவர் வந்து உங்களுக்கு மோட்டர் ரன் ஆகாமல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மோட்டர் கம்ப்ளைண்ட் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரி, உங்களுக்கு பவரே வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து போர்டிலேருந்து லைன் கட் ஆகிருந்தால் உங்களுக்கு பவர் வராது. அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு போர்டு கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து போர்டிலேருந்து உங்களுக்கு பவர் வராமல் இருந்தால் நீங்கள் ட்ரெயின் மோட்டர் வேலை செய்யாமல் இருக்கலாம். சரி, நம்ம இந்த மோட்டரை வந்து டைரெக்டாக கொடுத்து பார்க்கலாம். டைரெக்டாக இதில் வந்து நியூட்ரல் ஃபேஸை கொடுத்து இந்த மோட்டர் ரன் ஆகுதான்னு பார்க்கலாம். நான் இப்போ மிஷினை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நம்ம டைரெக்டாக இதில் கொடுக்கலாம். ஃபேஸ் நியூட்ரல் மட்டும் கொடுத்து இந்த ஜாக்கை எடுத்துகிட்டு நான் அந்த மோட்டரில் இருக்கிற ஜாக்கை எடுத்துகிட்டு டைரெக்டாக கொடுப்போம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போர்டிலேருந்து வர ஜாக்கை எடுத்துகிட்டு நான் டைரெக்டாக நியூட்ரல் ஃபேஸ் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம் மோட்டர் எடுக்குதான்னு. இப்போ நான் ஆன் பண்ணிவிட்டேன். இப்போ அது இழுக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி வருது. உள்ளே இருக்கிற தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்குது, வருது. இப்போ உள்ளே இருக்கிற தண்ணியெலாம் வெளில வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு மோட்டர் வந்து நல்லா இருக்குது, ட்ரெயின் மோட்டர் நல்லா இருக்குது. இப்போ நம்ம இந்த ஒயரிங் செக் பண்ணலாம். ஒயரிங்கில் எதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து மோட்டர் ரன் ஆகாது. நம்ம அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் மோட்டருக்கு வர லைனில் வந்து நான் மல்டிமீட்டர் வந்து வச்சுருக்கேன். மல்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா 450 வோல்ட்னு இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வச்சுருக்கேன். இதில் வச்சுருந்தா உங்களுக்கு வந்து பவர் வருது அப்படின்னா உங்களுக்கு 250 இந்த ரேஞ்சில் வரும். ஆன் பண்ணிவிட்டேன். ஏன்னா நம்ம ஸ்பின் ஆப்ஷனில் வச்சுருக்கிறனால அந்த கண்டினியூவாக தான் வரும். இப்போ 130 வோல்ட் இந்த ரேஞ்சு தான் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்டிலேருந்து பவர் வரல. போர்டிலேருந்து வராதனால தான் உங்களுக்கு ட்ரெயின் மோட்டர் வேலை செய்யாமல் இருக்குது. நம்ம அந்த போர்டிலேருந்து எப்படி நம்ம அதை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து கீழே வந்து ட்ரெயின் மோட்டருக்கு போகிற லைன். இது ரெட் பிளாக் கலரு. ரெட்டு பார்த்தீங்கன்னா இன்லெட்டுக்கு போகிறது. நம்ம இப்போ இந்த பிளாக்கில் தான் கம்ப்ளைண்ட்டு. பிளாக்கில் கம்ப்ளைண்ட்னா ஒயரிங் இல்லை, உள்ள வந்து போர்டு வந்து டிரான்சிஸ்டர் ஓப்பன் ஆகிருக்கும், இல்லை ஷார்ட் ஆகிருக்கும். நம்ம அதை ரெடி பண்ணி போடலாம். அது எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பாருங்கள். போர்டை எடுத்துகிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் வந்து இந்த இடத்துல இருக்கும். நம்ம இந்த இடத்துல மட்டும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த டிரான்சிஸ்டரை மட்டும் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம்.
இந்த டிரான்சிஸ்டர் நம்ம மாற்றினா உங்களுக்கு ஓகே ஆகிடும். உங்களுக்கு இந்த டிரான்சிஸ்டர் இந்த கால் இருந்தால் இந்த உங்களுக்கு வந்து அந்த ஜாக் வந்து லைன் போகும். நம்ம சால்டிங் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வேறு டிரான்சிஸ்டர் போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். எடுத்துகிட்டு நான் இந்த டிரான்சிஸ்டர் வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம இதை வேறு எடுத்து அது என்ன வேல்யூவோ அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு வாங்கி அதை நம்ம சால்விங் பண்ணிக்கலாம். நம்ம இந்த இடத்துல டிரான்சிஸ்டர் மாற்றிட்டோம். நம்ம இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம், எப்படி ரன் ஆகுங்கிறத பார்க்கலாம். மோட்ரு வந்து இப்போ வேலை செய்யுது. இப்போ போர்டில் வந்து டிரான்சிஸ்டர் ஓப்பன் ஆனதுனால உங்களுக்கு இந்த மோட்ரு வந்து வேலை செய்யாமல் போயிருக்கு. ஓகேங்களா? இப்போ கம்ப்ளைண்ட் சால்வ் ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் வேறு கம்ப்ளைண்ட்டோடு பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.